யானைகள் பிரசவ வலி எடுத்தாலும் பிரசவ வலியை பொருட்படுத்தாமல் பிரசவத்தை இரவு வரை தள்ளி போடுமா? ஏனென்றால் அவை இரவில் பிரசவிப்பதைத்தான் அதிகம் விரும்புகின்றன. மனிதர்கள் தங்கள் குழந்தையை 10 மாதம் கர்ப்பப்பையில் சுமக்கின்றார்கள். ஆனால் யானை தனது குழந்தையை 22 மாதங்கள் கர்ப்பப்பையில் சுமக்கின்றது. அளவு நீண்ட கால கர்ப்பத்தை அது பொறுத்து கொண்டுதான் இருக்கின்றது. அதோடு புதிதாக பிறக்கும் ஒரு யானை குட்டியின் எடை எவ்வளவு தெரியுமா? சுமார் 150 கிலோக்கள் வரை இருக்கும். பிறப்பு ஏற்படும் போது பன்னீர் குடம் பிறப்பு கால்வாய் ஊடாக வெளித்தள்ளப்பட்டு யானையின் பிறப்பு நிகழ்கின்றது. புலிகள் மிக ஆபத்தான வேட்டையாடும் விலங்குகள். ஆனாலும் பிரசவத்தின் போது இவை மிகவும் அமைதியாகவே காணப்படுகின்றன. ஒரு புலி பிரசவத்தின் போது மிகவும் அமைதியான இடத்தையே விரும்புகின்றது. அதோடு பிரசவத்தின் போது மனிதர்களைப் போல் அது கத்துவதே இல்லை. ஆனாலும் அதன் வேதனையை தாய் புலியின் கண்களிலே எம்மால் தெளிவாக உணர முடியும். வேறொரு புலி அதற்கு உதவி செய்வதற்கு அருகில் வருவதற்கு கூட தாய் புலி அனுமதிப்பதில்லை.